எத்தனை மங்கு குடிச்சிருக்க? 18 மங்கு. போட்டி வெட்டிலாம் முடிஞ்சிருச்சு. மாப்பிள்ளை 18 மங்கு குடிச்சிருக்காரு. ஆமா, தம்பி எவ்வளவு மங்கு குடிச்சிருக்காரு? 15 மங்கு குடிச்சிருக்காரு. நம்ம பெரிய தம்பி எவ்வளவு மங்கு குடிச்சிருக்காரு? 15. இவரும் 15ஆ? நம்ம சின்ன தம்பி எவ்வளவு மங்கு குடிச்சிருக்க? 7 மங்கு குடிச்சிருக்காரு தம்பி. அதுக்கப்புறம் நானு வந்து 4 என்னங்க 7 தான் குடிச்சிருக்கேன் நானு. 8 நம்ம சிவா எவ்வளோ குடிச்சிருக்கான் பார்ப்போம். 10 மங்கு குடிச்சிருக்கேன் சிவா. இப்போ வந்து காசு கொடுக்க போகிறான். யார் ஃபஸ்ட்டு பரிசு, செகண்ட் பரிசு காசு கொடுக்க போகிறான். ஃபஸ்ட்டு பரிசு எடுத்த மாப்பிள்ளைக்கு 500 ரூபா காசு, 500 ரூபா கொடுக்கணும். ரெண்டாவது பரிசு 300. மூணாவது பரிசு 100. நம்ம மூணாவது பரிசு யாரா? தம்பி. மூணாவது பரிசு 3.